Hi friends, இன்னைக்கு ஒரு ட்ரிப் பிளான் பண்ணேன் MOOLA KONA. நான் அதை பற்றி வீடியோஸ்லாம் பார்க்கல சான்ஸே இல்லை. சூப்பராக இருந்துச்சு அந்த என்வரான்மெண்ட், அப்புறம் அந்த நேச்சரும். ப்ளஸ் இந்த ட்ரிப் வந்து நான் முக்கியமாக சூஸ் பண்ணது யாருக்குனாக்கா நம்ம தம்பி ஹிமாலயனுக்கு தான். அது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ரோட் சூப்பராக இருந்துச்சு. நான் நிறைய ஆஃப் ரோட் போயிருக்கேன், ஆனால் தண்ணிக்குள்ளலாம் போன மாதிரி நிறைய வந்ததில்லை. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்கே கிடச்சிச்சின்னா சென்னையில் கிடச்சிச்சு. மழை பெய்யல, அவ்வளோ தண்ணி, அதில் ஓட்டி தான் பழக்கம். சரி, அங்கே பார்த்தா ஆஃப் ரோட் நல்லா இருந்துச்சு. சரி, அதை ட்ரை பண்ணலாம். நேச்சரும் நல்லா இருந்துச்சு. போயிட்டு எப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேன். மதுரவாயில் பைபாஸ் அதில் தான் போகலான் இருக்கேன். நம்ம பெரியபாளையம் இருக்குல்ல, அந்த ரூட் தான் கரெக்டாக திருப்பதிக்கு முன்னாடி வருது. ஸோ கரெக்டாக அந்த ரூட் தாறுமாறாக இருக்கும். நான் நிறைய தடவை போயிருக்கேன், சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து லாகிங் பண்ணலான்னு அங்கே போயில ரூட்டில் எப்படி காட்டுறேன். என் கூட சேர்ந்து பயணம் பண்ணாங்க. தேங்க்யூ. இதுதான் அந்த லெஃப்ட்டு பார்த்துக்கோங்க. இது வந்து பெரியபாளையம் ரூட்டு. இந்த ரூட் ஸ்ட்ரைட்டாக வந்து திருப்பதி போவோம். நடுவில் வந்து ஊத்துக்கோட்டைன்னு ஒரு ஊர் வரும். அதுதான் வந்து தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் பார்டர். கைஸ், நான் சொன்னேன்ல இந்த டிரைவிங் ரூட்டே தாறுமாறாக இருக்கும்னு. சான்ஸே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாய நிலங்கள் இன்னும் நல்லா க்ரீனிஷாக இருக்கும். சில கிளைமேட்லலாம் இதில் ட்ரைவ் பண்ணுறதுக்கே அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். ஃபால்ஸ் மட்டும் இல்லை, இங்கே டிரைவிங்கே நல்லா ப்ளசண்ட்டு. எதுனா திருப்பதி ரூட்டு, பெரியபாளையம் திருப்பதி ரூட் தாறுமாறு. சரி, ஓகே, வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போகலாம். இதுதான் தமிழ்நாடு ஆந்திரா பார்டர். கண்காணிப்புலாம் பயமாக இருக்குது. இந்த டெவலப்மெண்ட்லாம் இப்போ தான் இவ்வளோ கடைலாம் கிடையாது. ஃபர்ஸ்ட்லாம் முன்னாடி இங்கே இருந்த ஊரே வேணாம். ஹாய் காய்ஸ், நம்ம ஊத்துக்கோட்டை தாண்டிட்டோம். தமிழ்நாடோட பார்டரு ஆந்திராவோட ஸ்டார்டிங்கு. ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் வந்திருப்பேன். இன்னும் வந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் போனோம். நாங்கள் MOOLA KONA புத்தூர்ன்ற ஒரு ஊர். அங்கேருந்தால் பிரியுது போல் 2-3 ஃபால்ஸு. ஸோ கரெக்டாக கேட்டு போனோம், எல்லாம் மாற்றி போயிடும். வந்த ரூட்டு பார்த்துருப்பீங்க. நான் சும்மா வண்டியை நிறுத்தினேன். இங்கே பாருங்கள், இந்த லொக்கேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வயல்வெளி நிலம், அது பக்கத்தில் அழகாக ரீரோட மாதிரி ஓடுது. ஆந்திரா ஃபுல்லாகவே என்ட்ரு ஆகிட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரூட்லாம் தாறுமாறாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ்க்கும் ரொம்ப ரிலாக்ஸேஷனுக்கும் சூப்பரான ரூட் ட்ரைவ் பண்ணுறதுக்கு. வராதவங்க கண்டிப்பாக ஒரு தடவைச்சும் வந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்தீங்கன்னா பாப்ஸ் கரெக்டாக சொன்னார் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபால்ஸுக்கு போகலாம். இந்த இடத்துல ஒரு ரோடு பிரியுது போகுது பார்த்தீங்களா? அது உள்ளே போனீங்கன்னா தான் நாகலாபுரம் ஃபால்ஸ்லாம் வரும். இப்போ வந்துட்டோம். இந்த ரூட்டுக்குள்ளே போனால் தான் MOOLA KONA ஃபால்ஸ் வருது. கரெக்டாக எங்கேனாக்கா நம்ம பெரியபாளையம் ரூட் இருக்குல்ல, ஆந்திரா பார்டர் என்ட்ராகி எங்கேயுமே திரும்பக்கூடாது. ஒரே ஸ்ட்ரைட்டு புத்தூர் வந்தோடனே பிரிட்ஜ் ஒன்று இருக்கும் பெர்பெண்டிகுலராக. அந்த புத்தூர் வந்தோடனே அந்த பிரிட்ஜு ரைட்டில் கட் பண்ணிவிட்டு
ஒரு 3-4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஒரு ரைட் வருது. நீங்கள் அங்கே கூகுள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா யாராச்சும் கேளுங்க, அப்போ தான் ரூட் கரெக்டாக தெரியும். கொஞ்சம் சிம்பிள் ரூட் தான். அந்த புத்தூர் மட்டும் மறந்துடாதீங்க, புத்தூர் தான் மெயினு. இங்கே இருக்கவங்ககிட்ட நீங்கள் ரூட்டு கேட்டிங்கன்னா 2-3 ஃபால்ஸ் இருக்கிறதால மாற்றி சொல்லிடுறாங்க. கரெக்டாக மூலக்கோனா போனோம்னா ஸ்ட்ரைட்டாக புத்தூர், புத்தூர்லேருந்து ரைட்டு. ஆக்சுவலாக இங்கே இந்த இயற்கை காட்சியை வந்து டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு வேர்ட்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு தாரமான சான்ஸே இல்லை. அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ரூட்டும் சான்ஸே சூப்பராக இருக்குது. ஆனால் உண்மையிலே வந்து ஆந்திராவை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறது, இயற்கை வளத்தை வந்து அதை பாதுகாக்கிறதுல அந்த டூயிங் ரியலி ஜாப். பாருங்க, வேற லெவலு. அதை அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த கார் மாறான் முள்ளகில்ல விட்டுற போகிறோம். சான்ஸேல இதை நான் ஸ்னாப் எடுத்துகிட்டு உங்களுக்கு அப்படியே வீடியோவில் காட்டுறேன். இங்கே வீடியோ எடுத்தாச்சு. வெயில் வேறு நிறையா வந்துடுச்சு. அப்படியே மண்டையை பழகுது. சீக்கிரத்துலேயே ஃபால்ஸில் போய் லைட்டாக குளியலில் போடணும். நம்ம கடைசியாக வந்த ப்ரோ தான் வந்திருக்காரு, தன்ராஜ். போன தடவை பாலாறு போகையில் சொல்ல அவங்கிட்ட, ஏன்னா அப்புறம் கிளிக்கிறேன்னு 2 மணி நேரம் ஆகிடுவான் அப்படின்னு சொல்லாமல் தான் கூப்பிட்டேன். இந்த தடவை தெரியாதவங்க ஃபால்ஸுன்ட்டேன். வீடியோ எடுக்க வந்தானா, சுற்றி பார்க்க வந்தானா, இல்லை மசாஜ் பண்ண வந்தானான்னு தெரில. நவரத்ன ஆயில் 10 பேக்கெட்டு, சீயக்காய் 10 பேக்கெட் எடுத்துகிட்டு வந்துருக்கான். என்ன பண்ண போகிறானோ தெரியல, அங்கே போனால் தான் தெரியும். பெஸ்ட்டு ஊருக்குள்ளே வந்தோடனே கேட்டே வாங்க. நான் சொன்னேன்ல, அந்த புட்டூர் ரைட்டு மெயின் ரோடில், அப்புறம் கேட்டுக்குவாங்க, அங்கே ரைட் வரும். கூகுளில் மேப் பார்த்தாலும் தெரியும். ஊருக்குள்ளே வந்தீங்கன்னா அவங்ககிட்ட கேட்டால் ஓகே. ஏன்னா நிறையா சந்து பிரிஞ்சு போகுது. நான் அங்கே லொக்கேஷன் போயிட்டு வந்து அந்த லொக்கேஷனை ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இங்கே போட்டினா நிறையா காட்டுதா, ரொம்ப கன்ஃபியூஷனிங்காக இருக்கும். இங்கே அருவிகள்லாம் போகுது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் ரூட் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக மாமரம். அதில் ட்ரைவ் பண்ணிட்டு போகிற அந்த ஒரு இதே ஜாலியாக இருக்குது. நைட் டைமில் இன்னும் த்ரில்லாகவும் திகிலாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரைட்டா ஷோரா? நேசனூர், அதில் ரைட் எடுத்து அதுக்கப்புறம் லெஃப்ட்னு போட்டிருக்காடா கூகுளில். இந்த லெஃப்டா? இந்த லெஃப்டா காட்டுது. இது எதோ வீட்டுக்குள்ளே போகுதுடா. அந்த அக்காவை கேளு. அக்கா, மூலக்கோனா ஃபால்ஸ். ஏண்டா டே, என்னடா ரூட்டு சொல்கிற பையா? அந்த அண்ணனே கரெக்டாக சொன்னார், ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு பான்னு. ஏழுமே பண்ணுறியா? பறி வாங்க போகிறான் என்கிட்ட. டேய், அந்த அண்ணன் கிளியராக சொன்னார் ஒரே நேர் ரோடுன்னு. ஜி எங்கேயுமே ரைட்டில் எடுத்துறாதீங்க. பின்னாடி ஒருத்தனை உட்கார வச்சுட்டு கூகுள் ஒரு ரூட்டில் சொல்லி அவன் ரூட் சொல்கிறான். ஐயோ,
டேய் ரீசெண்ட் இருக்கும் ரைட்டுக்கு எங்கடா சம்மந்தம் இருக்குது போய் போகணும்னு வச்சுக்க கொட்டுலாம். டேய் அந்த ரூட்டில் ஸ்ட்ரெயிட்டாக வந்து இப்போ தான் ரியல் அட்வென்ச்சர் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நம்மளோட ஹிமாலயன் போகிறதுக்கான கரெக்டான ரூட் தான். जी मूला कोना फॉल्स ஒரே ஸ்ட்ரைட்டா? ஒரே ஸ்ட்ரைட். எவ்வளோ கிலோமீட்டர்ஸ்? 5 கிலோமீட்டர். 5 கிலோமீட்டரா? 5 கிலோமீட்டர் ரூட் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும் நினைக்கிறேன். நம்ம ரூட் வேறு சூப்பராக இருக்குது. ஹிமாலயன் ஓட்டுறதுக்கு ஃபுல் டெஸ்டிங் தான். அட்வென்ச்சர் விரும்புகிறவங்களாம் அது மட்டும் இல்லாமல் ஹிமாலயன் ஓட்டுறவங்க ரியல் சர்ஃபேஸில் என்ஜாய் பண்ணோம்னாக்கா நம்ம சிட்டி பக்கத்தில் நிறையா இருக்குது காட்டியிருக்கேன். ப்ளஸ் இங்கே ஃபால்ஸ் மட்டும் இல்லை, இதெல்லாம் ஒரு நல்ல அனுபவம் தான். இப்போ கொஞ்சம் கிளைமேட் மாறி இருக்கிறதால மழை காலம் இல்லாததால் தண்ணியெலாம் இல்லை அவ்வளவோ. இல்லை அந்த மலை தான் நினைக்கிறேன் மூலா கோனா. Never. கிராஸ் பண்ணி வந்த அந்த சின்ன ரிவர் இருக்குல்ல, அந்த ஓடை, அது இப்படி தான் வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எவ்வளோ க்ளீனாக சில்லுன்னு இருக்குப்பா. அது அப்படியே குடிக்கணும்னு தோணுது. லைட்டாக பாட்டிலில் ஃபில் பண்ணிட்டு போயிடுவேன். செம்மையாக இருக்குது பாருங்கள் அந்த ஆங்கிலே பார்க்குறது. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸுங்க இதில் ட்ரைவ் பண்ணி வந்தது. அப்படியே பைக்கோட நிற்க வச்சு கழுவிட்டு போகலாம் போல். ஏன்னா எந்த கழுவி ரொம்ப நாள் ஆச்சு, போயெல்லாம் கழுவிட்டு தான் போனோம். தண்ணி அவ்வளோ சுத்தமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா இந்த மீன்லாம் வீட்டில் அக்வாரியம்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவ்வளோ காசுக்கு விற்கிறாங்க. எடுத்துகிட்டு போனீங்கன்னா மீன் தொட்டிலாச்சும் போடலாம், சூப்பராக இருக்குது. காய்ஸ் போக போக ரூட் இன்னும் அல்டிமேட்டாக போயினுது. ஒரே கல் இதில் ஓட்டுறதே எப்பா மாடி. ஆக்சுவலாக ரூட்டே இல்லை, நீங்கள் பார்த்தா தெரியும் பாருங்க எப்படி இதுன்னு. இந்த கல்லுக்குள்ளே விட்டால் பயங்கரமாக புரட்டி விட்டுருது. ஆக்சுவலாக இதுவும் ஒரு நதி தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, அதுவும் ஒரு நதி தான். ஆனால் மழை இல்லை, இப்போ மழை இல்லாததால் உங்களுக்கு அது ஓப்பன் ரொம்ப ட்ரையாக இருக்குது. இப்போ எப்படி போகிறது தெரியலையா? ரைட்டா லெஃப்டா? ரைட்டா மேப் பார்த்தியா? நீ ஏன் கை காட்டிட்டியா? எவ்வளோ பின்னாடி குண்டா ஒரு பையன் உட்காந்துருக்கான், நல்லா ஓட்ட கஷ்டமாக இருக்குது. காலை வைக்காம வச்சுக்கோண்டா. வா செம்மையா இல்லை? நம்ம வேணாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த டிரைவ் ஒரு நல்ல அட்வென்ச்சர் ஃபீலை கொடுக்குது. கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம ஐயாவை கேட்கலாம். அண்ணா ஃபால்ஸ் இப்படி தானேண்ணா? இங்கே வீடெலாம் இருக்குது, நல்லா பேசி கொடுத்தோன்னா நைட்டு ஸ்டே பண்ணுறதுனா கூட அவங்க தேடி கேட்டு ஸ்டே பண்ணி தான் நினைக்கிறேன். ஒரே ஸ்ட்ரைட்டு நிறையங்கடா ஸ்ட்ரைட்டாக எல்லாமே ஒத்தடியாக போகிறதால பாதை.
மேக்ஸிமம் 120-125 கிலோமீட்டர் தான் வரும் சென்னையிலேருந்து. எப்பா கால் அடிச்சு சார், ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணும். ஏன்னா கால் சைடில் கல் கல்லாம் அடிக்குது. கால் ரொம்ப கம்மி தான், 125-130 கிலோ தான் வரும். என்ன ப்ராப்ளம்னா அந்த ரூட்ஸ் தான். ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்துட்டிங்கன்னா அப்புறம் வந்து போகிறது ஈஸியாகிடும். சரிப்பா, சூப்பராக இருக்குது தோப்பெல்லாம் பார்க்குறதுக்கு. எல்லாம் வேலி போட்டு வச்சுருக்காங்க. இவங்க அவ்வளோ புது மண்ணுக்குள்ளே பேசுகிறா. ஆக்சுவலாக இந்த ஃபால்ஸுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயத்தில் ஒரு அச்சீவ்மெண்ட்டில் ஒரு விஷயமா இருக்கும். வெறும் ஃபால்ஸ் மட்டும் கிடையாது, இந்த நேச்சரு, அதுக்கப்புறம் வந்து அந்த டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ், பைக்கு ஒரு அட்வென்ச்சரான டிரைவு, அப்புறம் இந்த ஆஃப் ரோடிங்கு, ப்ளஸ் வந்து அந்த ஃபால்ஸ் மேலே இருக்குது. நார்மலாக ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா அருவி மேலே இருந்து கொட்டம் குளிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. அதுவே வந்து ஒரு பெரிய ப்ளஸ் தான், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வியூ. ஸோ போயிட்டு எப்படின்னு பார்ப்போம். வண்டி கீழே டங்குன்னு அடியுது. இங்கெல்லாம் தோண்டிட்டானுங்க பாரு, அப்படியே மலையை தோண்டிட்டானுங்கடா அவனுங்க. எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் மாமரம்ல. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் இப்படியே போவான் நினைக்கிறேன் ரூடு. பஞ்சர் ஆகலைன்னா சந்தோஷம். ஆக்சுவலாக வந்து போகிற அந்த ரூட், அந்த சீனரி எல்லாமே மாறிக்கினே வருது அழகாக. இது பாருங்கள், இது எவ்வளோ சூப்பராக இருக்குங்க ட்ரைவ் பண்ணுறதுக்கு. ஃபேமிலியாக பசங்க வரலாம், ஃபேமிலியோடு வந்தால் நிறைய பேர் கூட்டமாக வரலாம். ஆனால் சீஸாக கார்லாம் இதுக்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியாது எனக்கு தெரிஞ்சு. எடுத்துகிட்டு வரலாம், ரொம்ப அடி வாங்குவோம் காரு, கஷ்டம். இப்போ ஒரு கார் இதுக்குள்ளே வந்துச்சுன்னா ஆப்போசிட்டில் வர வெஹிக்கிள்ஸ் வர முடியாது. பைக்காக எதாக இருந்தாலும் சரி, ஒரு கார் போகிறவங்களுக்கு தான் ரோடு இருக்குது, அதுவும் இப்படி இருக்குது. ஜீப் வச்சுருக்கவங்க வந்து கண்டிப்பாக இங்கே வரலாம். ஜீப் வச்சுருக்கவங்க வந்து இங்கே வரலாங்க. இது ஒரு நல்ல ஒரு டெஸ்டிங்கு, ப்ளஸ் வந்து ஒரு அட்வென்ச்சராக இருக்கும் ட்ரைவ் பண்ணுறதுக்கு. மற்றபடி வேறு கார்ஸு, நார்மல் லக்ஸுரி கார்லாம் வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக அடிவாங்க, பயங்கரமாக செலவு வைக்கும். ஆக்சுவலாக ரூட்டு போக போக வந்து இன்னும் ரொம்ப டென்ஸ் ஃபாரஸ்ட்டில் போகிற மாதிரி தான் இருக்குது. என்ன சொல்கிறது, ஒரு பயங்கரமான திக்கிலான அனுபவம் வேறு கொடுக்குது. ஈவினிங் டைம்லாம் வந்தால் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் போல. பைக்ஸ் எந்த பைக்கு வேணாலும் வரலாம், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சின்ன வெஹிக்கிள்ஸ் லைக் ஸ்கூட்டர்ஸ்லாம் வந்தால் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணணும். அந்த தண்ணியை கிடக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அந்த வண்டியெல்லாம். மற்ற வண்டியெல்லாம் ஈஸியாக வந்துடும். ஈஸினா ஈஸி வர முடியாது, ஈஸியாக வந்துடலாம். அட்வென்ச்சர் இங்கே தான் ஸ்டாப்பா ப்ரோ? இதுதான் லாஸ்ட் ஸ்டாப்பா ப்ரோ? இதுக்கப்புறம் கிடையாது. அப்போனா இங்கே நேரில் விட்டுறலாம் வண்டி. ஆமாம், மொபைல் எடுத்துகிட்டு போய்க்கலாம். வரவே வேணாம். வேறு கைலாச கோனா ஃபால்ஸ் இருக்குது. அதுதான் நீங்கள் சொல்கிறது தான் அந்த ஏரியா. இப்போ எங்கள் ஆளுங்க போயிருக்காங்க பாரு, அவங்களுக்கு தெரியும். ஒரு கும்பலே இருப்பாங்க பாருங்க, ஒரு 6 பேர். யார் எல்லாம் வேலை பார்க்குறாங்களா? இப்போ கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க. ஓ, நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வந்துருக்கீங்க. ஆமாம், மூலா கோனா ஃபால்ஸ் வந்துட்டோம். இதுதான் பைக்லாம் பார்க் பண்ணுற இடம். இங்கேருந்து ஒரு 300 மீட்டர்ஸ் தான் ஃபால்ஸாக. ஆனால் போய் பார்த்தா தான் தெரியும். ஆக்சுவலாக இந்த ட்ரிப்ஸ் நான் ஸ்டார்ட் பண்ணையில் வந்து ஃபால்ஸை பார்க்க போகிறேன்னு ஒரு எக்ஸைட்டில் இருந்தேன். ஆக்சுவலாக அந்த ஃபால்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த ரூட்டில் ட்ரைவ் பண்ணது, அந்த அட்வென்ச்சராக இருந்தது, அந்த லொக்கேஷன் எல்லாமே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைபிளாக இருந்துச்சு. ஸோ அது ஃபுல்லாக ஒரு வீடியோ, அதுக்கப்புறம் வந்து ஃபால்ஸ், அது ஒரு வீடியோ, 2 வீடியோ போடலான்னு இருக்கேன். ஸோ இதோட என் லாகிங்கை முடிக்கிறேன் ட்ரைவோட. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டு பி கன்டினியூட்.